ஹாய் டாடி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சண்டே ஸ்பெஷல் லஞ்ச் என்ன நம்ம வீட்டில்? மாமா 2 வாரமாக செய்யலை. போன வாரம் சிறுவாபுரி கோயில், போன வாரம் கிருத்திகை, அது முந்தைய வாரம் சிறுவாபுரி கோயில். அதனால் உங்களுக்கு பிடிச்ச பிரியாணி செய்யலாம். இந்த வாட்டி இறா பிரியாணி பண்ணியிருக்கேன். சுட சுட சாதம் எங்களுக்கு. ஓகே. எங்களுக்கு ரசம் வச்சுருக்கேன், பருப்பு ரசம். சூப்பர். அப்புறம் உங்களுக்கு முட்டை அவிச்சு வச்சுருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ரைத்தா. அதே மாதிரி எங்களுக்கு ரசம், மீன். இதுதான் இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல். உங்கள் அம்மா உள்ள மீன் வளர்த்துக்கிறாங்க. எல்லாருக்கும் இந்த இது டிஷ் பிடிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் செடி வளங்க. தேங்க்யூ, பாய் பாய், சப்போர்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இன்னைக்கு தான் லஞ்ச் மெனு, சண்டே ஸ்பெஷல். நீங்கள் என்ன லஞ்ச் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்போ போய் சாப்பிட போகிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய் பாய்.